வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, ஆட்சிக்கு வந்து சில வாரங்கள் கூட ஆகல. 6 மாசம் அமைதியா இருப்போம்னு சொன்னவங்களாம் 6 நாள் கூட அமைதியா இருக்க முடியல. பாவம், ஒரு கல்யாண வீட்டுல எல்லாம் போய் புலம்பிட்டு இருக்காங்க. நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன். இத்தனை பட்டு தெரிஞ்சலே குரு. யாரடா சொல்ற? என்ன ஒண்ணு, இன்னும் கொஞ்சம் அதிகமா ஆதரிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க பார்த்தா என்னைய குழு சொல்ல பாக்குறாங்க. நடக்காதா, நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேன். நம்மளை பத்தி, நம்ம அரசியலை பத்தி சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டார். யார் நீ? சின்ன பையனாடா? உனக்கே இந்த சின்ன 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 பசங்க 4 பசங்க இருக்கணும்டா. நம்ம பேச்சை பத்தி இந்த கிண்டலும் கிளியமா பேசிட்டு தானே இருப்பாங்க. ஏன் நாமெல்லாம் கோட் சூட்லாம் போடக்கூடாதா? போயஸ் கார்டன்ல வீடு வாங்க கூடாதா? பிளாக் அண்ட் ஒயிட்டா இந்த விஜய் இருப்பான் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் அந்த கலர். நீ யாராத்த எவ்வளவு லஞ்சம் வாங்கினா என்னென்ன பண்ணுங்கிற பூரா வீடியோல படம் எடுத்தாச்சு. வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ். ஆமா விஜய், நீ எங்களுக்காக உழைக்கிறதுக்காக வந்திருக்கிற அந்த வேலையை மட்டும் பாரு. உன்னை பத்தி பேசுறவங்கள நாங்க பாத்துக்கிறோம். எப்படி இருந்தாலும் தெரியுமா? இங்க வாங்க அண்ணனை கேளுங்க. அண்ணன் எப்படி இருந்தாலும் சொல்லுங்க. நீ அடிவாய் சாப்பிட மரியாதையா கூட்டி போயிரு. இப்ப என்ன உனக்கு எதிரிகளே இல்லையா அப்படின்லாம் கேட்டா அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். இன்னொன்னு, எஸ், ஒன்னு டிவிக்கே, இன்னொன்னு டிஎம்கே. நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா? இதுக்கு நடுவுல வேற யாருக்கும் எந்த வேலையும் கிடையாது. ஏதாவது அல்ல சில்லும் உள்ள வந்து நம்மளை தடுக்கிறதோ எதிர்க்கிறதோ ஏதாவது பண்ணாங்கன்னா நிர்வாகம் அதுக்கு பொறுப்பில்லை. ராஜா, நிர்வாகம் அதுக்கு பொறுப்பில்லை. வாழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களா பாவிகளா? திமுக நம்மளை தடுக்க, திமுக நம்மளை எதிர்க்க, திமுக நம்மளை அவமானப்படுத்த அத்தனையும் நமக்கு நன்மையே. ஒருத்தருக்கு பிறந்திருந்தா இப்ப இந்த ஜென்சி தலைமுறையை அட்ராக்ட் பண்றதுக்காக இங்கிலீஷ் தமிழ் கலந்த அறிக்கை அது சொல்ல வந்த நினைச்சீங்களா? அந்த காமெடி எல்லாம் கிடையாது. இப்படிப்பட்ட நம்ம தெய்வங்களை, இப்படிப்பட்ட நம்ம மக்களை தற்குறின்றது. தற்குறின்னு சொன்னீங்களே, அவங்க தான் உங்களோட அரசியல் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறி ஆக்கி இருக்காங்க. நான் உதவி செஞ்சா என் கால கழுவி நீ குடிப்பியாடா? நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. அரசியல் புரிதல் இல்லாம மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுட்டாங்களாம். இந்த கவர்ச்சியில மயங்கி மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுட்டாங்களா? நான் என்ன, சரி விடுங்க, நான் அடிக்கல மாட்டேன் வாங்க. ஓட்டு போட்டா அந்த மக்கள் நல்லவங்களா? அதே மக்கள் நமக்கு ஓட்டு போட்டா அந்த மக்கள் கெட்டவங்களா? ஏய், என்னை வச்சு ஒன்னும் காமெடி பண்ணலையே. தற்குறியா? இதே மக்கள் தான் இத்தனை வருஷமா உங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இறங்கிட்டேன், நான் இறங்கிட்டேன்னா இறங்கினதுதான், மாற மாட்டேன். மோட்டிவேட் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லாட்டி விலகிருங்க. உங்களுக்கு மட்டும் என்ன, வேற ஏதாவது பிளானட்ல இருந்து குதிச்சு ஓட்டு போட்டு போனாங்களா? தற்குறியாமா? தற்குறி நல்லா வருது, வேணான்னு பாக்குறேன். இந்த தீய சக்தியும் தீந்து போன சக்தியும் நான் எக்கச்சக்க விட்டு போட்டு விட்டேன். எப்படி நங்கூர மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே. திமுக வந்து இப்போ தீய சக்தி மட்டும் இல்ல, மக்களை விட்டு ரொம்ப தூரமா போன தூர சக்தி. சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என்ன ஏன் இப்படி பந்தாடுறீங்க? நல்லது செய்ய வந்ததுக்கு இவ்வளவு தண்டனையா? கோர சக்தி, பார சக்தி. இல்ல, 50-60 வருஷமா இருந்த சாதிய உடைச்சிருக்கிறோம், மதத்தை உடைச்சிருக்கிறோம், காசு கொடுத்து ஓட்டு வாங்கறத உடைச்சிருக்கிறோம். தீர்ச்சுறா, யாராவது உள்ள புந்திது செல்லாதுன்னு யாராவது வாங்குங்களே, வாங்குங்களே. திருச்சி கிழக்கா இருக்கட்டும், எனக்கு 2 கண்கள் மாதிரி. மாடிச்சர் 2 பேரும் கரெக்ட் பண்ண பாக்குறானே. மாயா டீச்சர் எனக்கு, அனிதா உனக்கு இல்ல, உங்களுக்காக உழைக்கிறத தவிர என் கடன் இனி என் மக்களுக்கு பணி செய்து கிடைப்பதே. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். உங்க பொழப்பு கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.